இந்த கவிதை சற்று வித்தியாசமான கவிதை. இந்த கவிதை தமிழுக்கு அத்தியாவசியமான கவிதை. இந்த கவிதை பெண்ணை நிலவோடும் நிலவை பெண்ணோடும் ஒப்பிட்ட கவிதை அல்ல, நிலவும் ஓர் பெண்தான் என்று நிரூபித்த கவிதை. வாருங்கள், நிலவு பெண்ணை நீங்களும் காதலிக்க. நிலவும் ஒரு பெண்தானே, வான் நிலவும் ஒரு பெண்தானே, வெக்கத்தில் ஊற வைத்து வெள்ளாவியில் வேக வைத்து சூரியன் பெற்றெடுத்த சொப்பன சுந்தரியே, மேக நீரில் குளித்து மேலாடையாய் இருள் உடுத்தி வானில் உலா வரும் பூமி காதலியே. மாதம் 3 நாட்கள் மறைந்து போகும் மாயம் என்ன, மாதம் 3 நாட்கள் மறைந்து போகும் மாயம் என்ன, நீயும் அந்நாளில் மாதவிடாய் கொண்டாயோ. ஆணாதிக்க சமூகத்தின் அடைபட்ட பெண் போல பகலெல்லாம் சூரியனால் பதுங்கிப் போய் வாழ்ந்தாயோ. முகலாயர் வம்சத்தின் மூத்த குடி பெண்ணியோ, முகலாயர் வம்சத்தின் மூத்த குடி பெண்ணியோ, முகத்தை மட்டும் காட்டிக்கொண்டு முழு உருவை மறைத்துக் கொண்டாய். உன்னை நான் புகழ்ந்து 1000 கவி படைத்தும் என்னை நீ கடந்து யதார்த்தமாய் போவதென்ன. சாளரத்தில் பின் ஒளிந்து சமங்கை காட்டும் பெண் போல தேய்ந்து வளர்ந்து நீ திரிகின்ற நோக்கம் என்ன. ஊரே அடங்கிப்போய் உறக்கத்தில் இருக்கும்போது நீ மட்டும் உறங்காமல் உலவுகின்ற ஏக்கம் என்ன. உலகில் உள்ள கவிஞரெல்லாம் உயிராய் உன்னை காதலித்தும் யாருக்காக நீ மட்டும் இத்தனை நாள் காத்திருந்தாய். பகலெல்லாம் உழைத்த பூமி படுக்கைக்கு வரும் முன்னே இரவென்னும் பாய் விரித்து யாரை எதிர்பார்த்திருந்தாய். முகம் காட்டும் வெண்ணிலவே முழு உருவை காட்டிவிடு, முகம் காட்டும் வெண்ணிலவே முழு உருவை காட்டிவிடு, கருநீல வான் உடையை கலற்றி கொஞ்சம் வீசிவிடு. இரவில் மட்டும் வருவதை இத்தோடு நிறுத்திவிடு, இல்லை என்றால் உன்னில் வாழ என்னை கொஞ்சம் ஏற்றிவிடு. இரவில் மட்டும் வருவதை இத்தோடு நிறுத்திவிடு, இல்லை என்றால் உன்னில் வாழ என்னை கொஞ்சம் ஏற்றிவிடு.